ஹலோ கைஸ், வெல்கம் டு த சேனல் ஃபனி ஃபேட்ஸ். இந்த சேனல் எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்குமே எக்ஸைட்மெண்ட்டுமே நிறைய நிறைஞ்சிருக்கணுங்கிறத ரொம்ப ஆசைப்பட்றேன். அதனாலே நான் என்ன பண்ணுறேன்னா, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையுமே எக்ஸைட்டான விஷயத்தையுமே தேடி போக ஆரம்பிக்கிறேன். அந்த இன்ட்ரெஸ்ட்டுமே எக்ஸைட்மெண்ட்டுமே எனக்கு மட்டும் கிடைச்சா போதுமா, உங்களுக்கும் கிடைக்கணும் அல்லவா? உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சேனலை க்ரியேட்டே பண்ணியிருக்கிறேன். இந்த சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்மெண்ட்டு காத்திருக்குது. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னதுன்னு தம்ப்நெயிலை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் பேர்ட்ஸ்க்கான கெஸ்ட் ஹவுஸ். எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. பறவைகளுக்கு நிறைய ஹெல்ப் செஞ்சுருப்பாங்க. ஆனால் நம்ம பறவைகளுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸே செஞ்சுருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கெஸ்ட் ஹவுஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க.
ஹலோ காய்ஸ், நான் 2 நாளாக கஷ்டப்பட்டு இந்த பறவைகளுக்கான கெஸ்ட் ஹவுஸ் இதோ ரெடி ஆகிடுச்சு. நீங்களே பார்க்குறீங்க. இதுக்கு மேலே பெரிய இதெல்லாம் இல்லை. எனக்கு 2 நாள் டைம் எடுத்துச்சு இது சரி. உங்களுக்குலாம் ஒரே நாளில் முடிச்சிடலாம். நான் தனியாக செஞ்சனால எனக்கு 2 நாள் டைம் எடுத்துருக்கலாம். இதுலேயுமே சூப்பராக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 சைடுமே 2 இடம் வச்சுருக்கிறேன். இது 2லேயுமே நான் வாட்டர் ஊற்றி வச்சுக்குவேன். அது போக நான் வந்து அரிசி, கம்பு, தீவனம் அதெல்லாம் வைக்கல. அது எதுக்குடா இந்த சைடு பொதுன்னு நான் மண்ணை பண்ணியிருக்கிறேன். எதுக்காகனா எதுக்காக நான் மண்ணை பண்ணிக்கிறேன்னா, பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா பறவைகள் வந்து இங்கே வந்து மண்ணுக்குள்ளே புரண்டு தங்களோட சூட்டை தணிச்சுக்கு. அதுக்காக தான் மண்ணை பார்த்திங்கன்னா பொதுன்னு பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. 2 ஹாஃபாக பிடிச்சாச்சு. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் பறவைகள் வருதா, தண்ணி குடிக்குதா, என்ன பண்ணுது, நான் நினச்ச மாதிரிலாம் இருக்குதான்னு நம்ம கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் பண்ணுவோம். இதே மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பில் நான் வந்து வீடுகள் இந்த மாதிரி பறவைகளுக்கு செய்யணுன்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு 20 லைக்ஸ் கொடுங்க. இதே மாதிரி நிறையா பறவைகளுக்காகவே நிறைய வீடு கட்டலாம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.